ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு ஜாய்ஃபுல் கெசீட்டா. இன்றைக்கி வீடியோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. நம்ம ஒரு ஃபார்முக்கு போய் நமக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை நம்மளே பிக் பண்ண போகிறோம். நம்ம இப்போது கோப்பஸ் ஃபார்ம்ஸ் வந்துட்டோம். ஸோ இந்த போர்டில் பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸோட விலை எவ்வளோன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் இது வந்து ஒரு க்ராப்பிங் டேபிள், எந்த சீசனில் என்ன காய் பழம்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரிஸ் போட்டிருக்காங்க. ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ நம்ம பறிக்க ஆரம்பிக்கலாம். ஸ்ட்ராபெரிஸ் நம்ம பறிக்கும்போது எப்போவுமே அது நல்லா ரெட்டாக இருக்கான்னு பார்த்து பறிக்கணும். அது கொஞ்சம் லைட்டாக ஆரஞ்சிஷாக இருந்தால் கூட பயங்கரமாக புளிக்கும். ஸோ அதை நம்ம பார்த்து பறிக்கணும். இந்த செடியெலாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ ரொம்ப ப்ரைட்டான நல்ல ஒரு கலரில் பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ அதனால தான் எல்லாருக்குமே ஸ்ட்ராபெரி ரொம்ப பிடிக்கும். அந்த கலர், அதோட ஷேப், அதனால தான் நம்ம எல்லாருக்குமே ஸ்ட்ராபெரிஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்ட்ராபெரிஸ் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக வந்து இந்த வின்டர் முடிஞ்ச உடனே, ஸ்ப்ரிங்ஸ் ஆரம்பித்த உடனே வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்புறம் இந்த மே ஜூன்லலாம் வந்து நல்ல பூக்கள் வச்சு உடனே பழுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எப்போவுமே ஜூன் ஜூலைலலாம் வந்து நிறைய ஸ்ட்ராபெரிஸ் கிடைக்கும் நமக்கு. ஸோ எல்லா ஃபேமிலியும் வந்து ஸ்ட்ராபெரிஸ் போட்டிருப்பாங்க. இந்த செடிகள்லாம் நிலத்தில் வளர்க்காமல் இந்த மாதிரி ரைஸ்டாக ஹேங்கிங் கார்டன் மாதிரி மெயின்டைன் பண்ணால் பழங்கள்லாம் வந்து அவ்வளோக்கா வீணாகாது. பழங்கள் வந்து மண்ணில் பட்டு வீணாகாமல் இருக்கும். அதுக்காக மெயினாக அப்படி வளர்க்குறாங்க. இந்த ஃபார்மில் ஓப்பன் கிரவுண்ட்லேயும் வந்து ஸ்ட்ராபெரிஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். இதுதான் ஸ்ட்ராபெரி செடி. இப்படி தான் அந்த பூ இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிஞ்சு வந்து அது வந்து பழமாகும். ஸோ நல்லா இருக்குல்ல இந்த செடியும் இந்த பூவோடு பார்க்க. ஸ்ட்ராபெரிஸ் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹார்ட்டுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் அது வந்து குட் கொலஸ்ட்ரால், நம்ம உடம்புக்கு தேவையான குட் கொலஸ்ட்ராலை அது இன்க்ரீஸ் பண்ணும். ஸ்ட்ராபெரிஸில் விட்டமின் சி நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடெண்ட். அதனால் கேன்சர் மாதிரி நோயெலாம் வராமல் இது தடுக்கும். இந்த செடியெல்லாம் பாருங்கள், அவங்க இந்த மாதிரி கோகோனட் ஃபைபர் பேக்ஸில் தான் வளர்க்குறாங்க. ஸோ இந்த தேங்காய் நார்லேருந்து வர அந்த கோகோ பீட் சொல்லுவோம்ல, அந்த பேக்ஸில் தான் இவங்க இந்த செடியெல்லாம் வளர்க்குறாங்க. இந்த மாதிரி ஃபார்முக்கெல்லாம் நம்ம கிட்ஸ்லாம் கூட்டிகிட்டு போனோன்னா அவங்க உண்மையாலே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் அவங்க அதை வச்சு நிறைய கற்றுக்குவாங்க. இங்கே பாருங்கள், ஸ்ட்ராபெரிஸ் எல்லாமே ஓப்பன் கிரவுண்டில் வளர்க்குறாங்க. இந்த ஸ்ட்ராபெரிஸ் உண்மையாலே ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குங்க. ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஸ்ட்ராபெரிஸை வந்து நம்ம ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி பறிக்கணும். அண்டு எல்லா ஸ்ட்ராபெரிஸுமே வந்து கரெக்டாக ஃபார்மாக இருக்காது. அந்த ஷேப் கரெக்டாக ஸ்ட்ராபெரி ஹார்ட் ஷேப் மாதிரி இருக்காது. எல்லாமே ஒரு மாதிரி மேல் ஃபார்ம்டாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்டி. அது ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அந்த நம்ம ஹேங்கிங் கார்டனில் பார்த்த ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் லைட்டாக கண்டிப்பாக புளிப்பு இருக்கும். பட் இதில் வந்து அந்த புளிப்பு டேஸ்ட் கொஞ்சம் கூட இல்லை. இந்த செடியில் இருக்க ஸ்ட்ராபெரிஸ்லாம் அப்படியே மண்ணில் பட்டு அழுகி போயிருக்கு. நம்ம வந்து ரொம்பவே தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது இந்த பழம்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில பழங்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் தோட்டம்.
ஸ்வீட் கார்ன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்மளும் வந்து நிறைய ஸ்வீட் கார்ன் பறிக்க போகிறோம். நம்ம வீடியோ கடைசியில் எவ்வளோ ஸ்வீட் கார்ன்ஸ் நம்ம பறிச்சோன்னு காட்டுறேன். ஸோ நம்ம நார்மல் மக்காச்சோளம் மாதிரி தான் இந்த ஸ்வீட் கார்னோட செடியும் இருக்குது. அடுத்து நம்ம செரி தோட்டம் பார்க்க போகிறோம். செரிஸ்லாம் வந்து இவங்க பிளாஸ்டிக் ஷீட்டில் ஒரு க்ரீன் ஹவுஸ் மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. அதிகமாக வெயில் இருக்கிறதுனால நினைக்கிறேன். முன்னாடி இருக்கிற மரங்கள் எல்லாம் பழமே இல்லை, எல்லாமே பறிச்சிட்ருக்காங்க. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்கிற மரங்களில் தான் பழம்லாம் பறிக்கணும். செரீஸ்க்கு பீக் சீசன் வந்து ஜூன் தான். ஜூனில் தான் வந்து நிறைய செரீஸ் பூக்கும். இந்த மிட் ஆஃப் ஜூலை ஆகஸ்ட்லாம் வந்து செரீஸ் வந்து முடிகிற சீசன். அது மட்டும் இல்லாமல் செரி பிளாசம், அதாவது இந்த ஸ்ப்ரிங் ஆரம்பிக்கும் போது செரி பிளாசம்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மரம் ஃபுல்லாக வெறும் பூக்கள் மட்டும்தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் அதை பார்க்க. இந்த பழம்லாம் பறிக்கும் போது நம்ம கொஞ்சம் பார்த்து பறிக்கணும். ஏன்னா நிறைய பழம் வந்து வீணாக போயிருக்கும், நிறைய பூச்சி இருக்கிற மாதிரி பழங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து பறிக்கணும். இந்த செரீஸ் மரத்தில் இருக்கிறத பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல, நல்ல கலர்ஃபுல்லாக ரொம்பவும் அழகாக இருக்குது. செரீஸ் நம்ம சாப்பிட்டாலும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும். ஆனால் இது வந்து நமக்கு டயபெட்டிஸ் வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்க ஓவரால் கொலஸ்ட்ரால் லெவலையும் இது கம்மிப்படுத்தும். அப்புறம் நமக்கு ஆர்த்ரைட்டிஸ், ஜாயின்ட் பெயின் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதையும் வந்து அது கம்மிப்படுத்தும். ஸோ இந்த போஸ்ட் எக்ஸசைஸ் பெயின், எக்ஸசைஸ்க்கு அப்புறம் நமக்கு உடம்புல பாடி பெயின் இருந்ததுன்னா அதை கம்மிப்படுத்துறதுக்காகவும் செரீஸ் வந்து சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு பெனிஃபிட் என்னென்னா, செரீஸ் சாப்பிட்டா உங்கள் ஸ்கின் ஏஜிங் வந்து அது கம்மி பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல யூத்ஃபுல் க்ளோயிங்கான ஸ்கின் கிடைக்கும். ஸோ நிறைய பழம் ரொம்ப ஓவர் ரைப்பாக இருக்கிறதுனால கொஞ்சமாக நல்லா இருக்கிற பழங்கள் மட்டும் பறிச்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம ராஸ்பெரி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் ராஸ்பெரி செடி. ராஸ்பெரிஸில் வந்து கேலரிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆனால் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து டயட் ஃபாலோ பண்ணுறவங்க ராஸ்பெரிஸ் நிறைய சாப்பிடுவாங்க. ஏன்னா ஒரு கப் ராஸ்பெரிஸில் 64 கேலரிஸ் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பழம் டயபெட்டிஸையும் கட்டுப்படுத்தும். இதில் நிறைய விட்டமின் சி இருக்குது. அண்ட் இது ஒரு நல்ல ஆன்டிஆக்சிடெண்ட். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு தரும். இந்த பழங்களும் இந்த செடியில் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குல்ல, இந்த கலர் நமக்கு பார்த்தோன்னே நமக்கு பிரிக்கணும்னு தோன்ற அளவுக்கு ஒரு அட்ராக்டிவான கலர். பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. ராஸ்பெரிஸ் வந்து நிறைய கலரில் இருக்குது. பிளாக், பர்பிள், கோல்டன் கலரில் கூட ராஸ்பெரிஸ் இருக்குது. பட் ஆனால் இந்த ரெட் கலரில் இருக்க ராஸ்பெரிஸ் தான் வந்து காமன். அண்டு அது வந்து ரொம்ப நிறைய நியூட்ரியன்ஸும் இதில் இருக்குது. எவ்வளோ ராஸ்பெரிஸ் வேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஃபேமிலி 2 இடத்துல ராஸ்பெரிஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் நிறைய இடத்துல ஸ்ட்ராபெரிஸ் போட்டிருக்காங்க. இங்கே பிளாக் கரண்ட்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ இந்த செடி வந்து பிளாக் கரண்ட் செடி. ஸோ பாருங்கள், பிளாக் கரண்ட்.
பக்கத்துலேயே ரெட் கரண்ட்லாம் கூட இருக்குது. இந்த பிளாக் கரண்ட் பழங்கள்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். இந்த பழங்கள் மட்டும் இல்லாமல் இலைகளும் கூட ஆன்டி மைக்ரோபியல். இந்த செடியை வந்து நிறைய மெடிசன்ஸ் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த பழம் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ணுன்னு தோன்ற அளவுக்கு. இது வந்து பீன்ஸ் தோட்டம். ஸோ பீன்ஸ்லாம் கூட இங்கே போட்டிருக்காங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான பீன்ஸ். ஸோ நம்ம இப்போ பிக் பண்ண ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். நம்ம இதை எடை போட்டு பில் பே பண்ணிவிட்டு அப்புறம் நான் உங்களுக்கு என்னென்னலாம் வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதெல்லாம் தாங்க நாங்கள் ஃபார்ம்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். ஸ்ட்ராபெரிஸே வந்து ஒரு 3 கிலோ கிட்ட வாங்கிட்டோம். ஸோ பக்கத்தில் கொஞ்சமாக இருக்க ஸ்ட்ராபெரிஸ் வந்து நம்ம இந்த கிரவுண்ட் கீழேருந்து பறித்தது, ரொம்ப ஸ்வீட்டான ஸ்ட்ராபெரிஸ். காடை முட்டை ஒரு வாங்கினோம். அப்புறம் நிறைய ஸ்வீட் கார்ன் பறித்தோம், ஒரு 10 ஸ்வீட் கார்ன் கிட்ட. அப்புறம் கொஞ்சமாக செரிஸ். அப்புறம் வந்து இது வந்து ஹனி, அங்கேயே அந்த ஃபார்மில் கிடச்ச ஃப்ரெஷ்ஷான பியோர் ஹனி. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.